வெல்கம் டு லவ் பேர்ட்ஸ் வேர்ல்டு தடாம்பாளையம். நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா பஜ்ஜீஸ் கேஜ் தான் நம்ம மேக் பண்ணுறதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். 1 பேர் வளர்த்துற வரைக்கும் வளர்க்குற அளவுக்கு கேஜை தான் மேக் பண்ண போகிறத பற்றி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிறத செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம வீடியோஸ் எல்லாம் கண்டினியூஸாக அவங்களால பார்க்க முடியும். ஓகே, நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி கேஜ் செய்கிறதுக்கு வந்து என்னென்ன மெட்டீரியல்ஸ் வேணும்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட் ஒன் வந்து டேப்பு, இன்ச்சஸ் டேப் அளக்கிறதுக்கு. அடுத்தது சுற்றி. அடுத்தது வந்து கட்ரு, நம்ம அதை வந்து மெஸ்ஸு வலையை வந்து கட் பண்ணுறது. அப்புறம் வந்து ஸ்க்ரூ ட்ரைவர்ஸ், இது வந்து பெண்ட் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணுறது. இது நோஸ் பிளேயர், இதுவும் அதே மாதிரி தான் பெண்ட் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணுறது. இந்த கட்டிங் பிளேயரும் சேம் அதே தான் பெண்ட் பண்ணுறதுக்கு. இந்த கட்டை வந்து பெண்ட் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணுறோம். நம்ம மெஸ் வலையை வந்து ஃபுல்லாக பெண்ட் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணுறோம். இப்போ வந்து நம்ம பண்ணக்கூடிய கேஜோட சைஸு பார்த்திங்கன்னா 2க்கு 1.5க்கு 1.5, அதாவது 2 அடி லென்த்து, 1.5 அடி அகலம், ஹைட்டு வந்து 1.5 அடி. இது வந்து மெஸ்ஸு வந்து நான் வாங்கியிருக்க சைஸ் வந்து பார்த்திங்கன்னா 4 அடி வித்து, 6 அடி லென்த்து தான் வாங்கியிருக்கேன். அப்போ கொஞ்சம் எக்ஸஸாக இருந்தாலும் பிரச்சனை இல்லை, கொஞ்சம் கம்மியாக இருந்தால் அப்புறம் ரிட்டன் வாங்க தரமாட்டாங்க. அதுக்கோசரம் தான் டோட்டலாக வாங்கியிருக்கேன். இப்போ வந்து இந்த மெஸ்ஸு வந்து இந்த மாதிரி வந்து வெயிட் வச்சு நம்ம இது பண்ணிக்கணும், இல்லைன்னா அது டேமேஜ் பண்ணிவிட்ரும். ஏன்னா ரோலாக கொடுக்குறதுனால உங்களால் கேஜ் பண்ண முடியாது. அதனால் அந்த மாதிரி வெயிட் வச்சு அந்த ரோலை வந்து ரிமூவ் பண்ணிட்டு பெண்ட் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் பண்ணால் தான் கொஞ்சம் நமக்கு இதாக இருக்கும். ஆல்ரெடி லென்த் இருக்கிற மெஸ்ஸில் வந்து நான் இப்போ 2 அடி லென்த்துக்கு வந்து நான் கட் பண்ண போகிறேன். நமக்கு தேவையான 2 அடி லென்த்து. அதனால் இப்போ வந்து ஃபுல் லென்த்துக்கும் 6 அடி லென்த்துக்கும் அதே சைஸை வந்து நான் கட் பண்ணுறேன். கட் பண்ணி அது வந்து 1.5 வந்து 4 இதாக பெண்ட் பண்ண போகிறேன். இப்போ பண்ணோம்னா நமக்கு 4 பொசிஷன்ஸ் கிடைக்கும். அதாவது 4 இதாக ஸ்கொயர் மாதிரி கிடச்சிரும். அதுக்கப்புறம் நம்ம 2 எண்ட்லேயும் வந்து 2 கவர் பண்ணி வச்சா கேஜ் ஃபினிஷ்டு. இப்போ அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா ஃபுல் லென்த்துக்கு இந்த மாதிரி நம்ம கட் பண்ணிக்க வேண்டியதான். எக்காரணத்துக்கு கொண்டு வெயிட் இல்லாமல் நீங்கள் தயவுசெய்து கட் பண்ணிடாதீங்க, இல்லைனா உங்களுக்கு கையெல்லாம் கிழிச்சிரும். எனக்கு ஆல்ரெடி கிழிச்சிருச்சு. பார்த்து கரெக்டாக பண்ணணும். இந்த மாதிரி வெயிட் நல்லா வச்சுக்கோங்க. வச்சுட்டு அதுக்கப்புறம் கட் பண்ணுங்கள். அதே மாதிரி மார்க் பண்ணிக்கிங்க. நீங்கள் எந்த இடத்துல கட் பண்ணுறீங்களோ அதை வந்து கண்டினியூஸாக ஃபுல் லென்த்துக்கு மார்க் பண்ணிக்கிங்க. மார்க் பண்ணிட்டீங்கன்னா உங்களை வந்து எந்த வித சேஞ்சஸும் வராது. இல்லைனா அதை மாற்றி கட் பண்ணிட்டோம்னா அப்படியே மெஸ் வந்து ஃபுல்லாக வேஸ்ட் ஆயிரும். அப்புறம் திரும்ப புதுசாக தான் வாங்க வேண்டிய மாதிரி இருக்கும். அதுக்காக பார்த்து சைஸு வந்து ஒவ்வொன்றும் பார்த்து செய்யுங்க, அப்போ தான் கரெக்டாக இருக்கும். 4 அடி உள்ள மெஸ்ஸை வந்து 2 அடியாக வந்து நமக்கு வேணுங்கிற 2 அடியும் வந்து இப்போ ஃபுல் லென்த்துக்கு 6 அடி லென்த்துக்கும் கட் பண்ணிட்டோம். அதை கட் பண்ணது வந்து எப்படி வந்து பெண்ட் பண்ண போகிறோங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கல. இப்போ வந்து கட் பண்ணும்போது வந்து இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அது வந்து வெளியே நீட்டிட்டு இருக்க மாதிரி கட் பண்ணணும். அப்போ தான் நீங்கள் வந்து அதை வந்து பெண்ட் பண்ணி அதை வந்து பெண்ட் பண்ணும்போது கரெக்டாக யூஸ் பண்ண முடியாது. இதை வந்து ஒன்று விட்டு ஒன்று கூட நீங்கள் கட் பண்ணலாம். அப்படி கட் பண்ணும்போது உங்களுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். அதை நான் மார்க் பண்ணுறதை பற்றி பார்க்கலாம். அதாவது 18 இன்ச்சுங்கிறது வந்து அடிக்கு கணக்கு போடும்போது 1.5 அடி, 12 இன்ச்சு. 1 இன்ச்சுங்கிறது வந்து 1 அடிங்கிறது வந்து 12 இன்ச்சு. இப்போ 1.5 அடிங்கிறது போது 18 இன்ச்சு. அதை வந்து 4 செப்பரேட் இதாக பிரிக்க போகிறோம். 18 இன்ச்சு, 18, 36 அந்த மாதிரி பிரித்தோம்னா 4 பொசிஷன், அதாவது 1.5 அடி கணக்கு போடுறது 1, 3, 4, 6 அடி லென்த்துக்கும் அதே மாதிரி வந்துடும். அதை வந்து 4 இதாக பெண்ட் பண்ணும்போது உங்களுக்கு வந்து இந்த ஸ்கொயர் டைப் உங்களுக்கு வந்துடும். இப்போ அது மார்க் பண்ணுறதை பற்றி தான் உங்களுக்கு பார்க்குறீங்க. ஃபுல் லென்த்துக்கு நீங்கள் மார்க் பண்ணிக்கிங்க, அப்போ தான் வந்து கன்ஃபியூஷன் ஆகாது, கரெக்டாக கட் பண்ண முடியும். ஏன்னா மாற்றி கட் பண்ணிட்டிங்கன்னா உங்களுக்கு மெஸ்ஸே வந்து ஃபுல்லாக வேஸ்ட் ஆகிடும். அதுக்கப்புறம் நீங்கள் கேஜே பண்ண முடியாது, புதுசாக அதை வாங்குற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி ஃபுல் லென்த்துக்கு மார்க் பண்ணிங்க. மார்க்கரோ இல்லைன்னா இந்த மாதிரி இது பற்றினா நான் ஐப்ரோ வச்சு தான் பண்ணியிருக்கிறேன். மார்க்கர் கிடைக்கல, அதனால தான் இப்போ வந்து ஐப்ரோ வச்சு பண்ணியிருக்கிறேன். 1.5 அடியாக நம்ம மார்க் பண்ணதை வந்து இப்போ வந்து நம்ம வந்து பெண்ட் பண்ண போகிறோம். இந்த மாதிரி தான் நம்ம பெண்ட் பண்ண போகிறோம். இப்போ மேனெலாம் வந்து கையில் வந்து இதை பெண்ட் பண்ண முடியாது. அதனால் என்னென்னா இந்த மாதிரி கட்டையை யூஸ் பண்ணி வந்து நம்ம பெண்ட் பண்ண போகிறோம். இந்த மாதிரி கட்டையை வச்சுட்டு நம்ம வந்து சுற்றியை வச்சு அடிக்கும்போது அது கொஞ்சம் வளையும் போது அந்த ஸ்ட்ரெயிட் பொசிஷனுக்கு வந்துடும். ஏன்னா அது ஸ்கொயர் டைப் ஸ்ட்ரைட்னஸ்க்காக நம்ம அந்த வச்சு அடிக்க போகிறோம். இப்போ அந்த வீடியோவில் பார்க்கணுன்னு தெரியும். இந்த மாதிரி தான் வந்து வச்சு லைட்டாக அந்த கார்னர் மட்டும் அடித்தா போதும். ரொம்ப அடிக்க வேண்டியதில்லை, ரொம்ப அடிச்சுன்னா டேமேஜ் ஆயிரும் வலை. அதனால் இந்த அளவுக்கு லைட்டாக அடித்தா போதும். அதே மாதிரி ஃபுல் 1.5 அடியாக பண்ணிட்டுங்களா ஆப்போசிட்டில், அதே மாதிரி ஆப்போசிட்லேயும் வந்து 1.5 அடி வந்து அதே மாதிரி மார்க் பண்ண சைடில் வச்சு அதே மாதிரி கட்டையை வச்சு நம்ம வந்து பெண்ட் பண்ணலாம்.
இது வந்து நான் பண்ணும்போது வந்து நான் ஒருத்தனே தான் பண்ணேன். வீடியோ எடுக்கிறதும் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் எடுத்தேன். பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு தெரியும். ஏன்னா நானே ஒருத்தனே எடுத்து பண்ணுறதுனால ரொம்ப ரிஸ்க்கானது தான் இருந்தது. இன்னொரு ஆள் இருந்ததுனா கொஞ்சம் பெட்ரு. பட் ஆள் கிடைக்கல. இந்த மாதிரி வச்சு பெண்டு பண்ணணும். மேக்ஸிமம் நீங்கள் இப்போ அந்த மாதிரி கேஜஸ் பண்ணும்போது வந்து ஒரு 2 பேர் வச்சு பண்ணுங்கள். அப்போ தான் வந்து கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஏன்னா ஒரே ஆள் பண்ணுறது ரொம்ப ரொம்ப ரிஸ்க்கு. பாருங்கள், ரொம்ப வந்து ரிஸ்க் எடுத்து தான் பண்ணேன். ரொம்ப இடத்துல டேமேஜ் ஆகிடுச்சு கையிலலாம். ஏன்னா டேமேஜஸ் ஆகிறதுக்கு ரொம்ப இது. ஏன்னா ரொம்ப ஷார்ப்பாக இருக்கும் கம்பியில். அது இந்த மாதிரி நல்லா தட்டிட்டு பெண்ட் பண்ணிட்டோம்னா இப்போ ஒரு பாஸ் ஷேப்புக்கு வரும். அது இப்போ வீடியோவில் பார்த்தீங்கன்னா தெரியும். அந்த மாதிரி பாஸ் ஷேப்பில் வரும். இதை வந்து இன்னொரு பெண்ட் பண்ணும்போது என்னென்னா ஸ்கொயர் ஷேப்புக்கு வந்துடும். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி இன்னொரு டைம் வந்து இப்போ பெண்ட் பண்ண போகிறோம். இப்போ பெண்ட் பண்ணும்போது என்னென்னா அது வந்து ஸ்கொயர் டைப்புக்கு வந்துடும். இந்த மாதிரி ஸ்கொயர் டைப்பில் வரும். அந்த ஸ்கொயர் இதை வந்து அந்த கார்னரில் வந்து அந்த 2 ஜாயின் பண்ணிட வேண்டியதான். அவ்வளோதான். நம்ம ஸ்கொயர் பெண்ட் பண்ணுறது இந்த மாதிரி தான் பெண்ட் பண்ணணும். ஸ்க்ரூ ட்ரைவர் வச்சு இந்த மாதிரி நல்லா ப்ரெஸ் பண்ணி விடணும். எப்பவுமே பெண்ட் பண்ணுறது வந்து எப்பவுமே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் கேஜுக்கு அவுட்டரில் வந்து பெண்ட் பண்ணணும். உள்ளுக்குள்ளே எக்காரணத்துக்கு வந்து பண்ணிடக்கூடாது. ஏன்னா பேர்ட்ஸ் வந்து அந்த பக்கம் இந்த பக்கம் பறக்கும்போது வந்து ரெக்கையில் வந்து அடிபடுறதுக்கு சான்சஸ் இருக்குது. அதனால தான் சொல்கிறது. வெளியே வந்து மேக்ஸிமம் எல்லாமே பெண்ட் பண்ணுற மாதிரி பாருங்கள். இந்த மாதிரி வெளியே வச்சு பெண்ட் பண்ணுங்கள். ஸ்க்ரூ ட்ரைவர் வச்சு இந்த மாதிரி பண்ணிக்கலாம். இல்லை நோஸ் பிளேயர் வச்சுருந்தா நோஸ் பிளேயர் வச்சும் பண்ணிக்கலாம். நோஸ் பிளேயர் வச்சோன்னா கொஞ்சம் ஈஸியாக உங்களுக்கு பெண்ட் பண்ணிக்கலாம். நான் வந்து எனக்கு கட்டிங் பிளேயர் தான் கரெக்டாக இருக்கிறதுனால நான் கட்டிங் பிளேயர் யூஸ் பண்ணுறேன். இந்த மாதிரி ஜாயின் பண்ணுற இடத்துல வந்து இந்த மாதிரி நல்லா ஜாயின் பண்ணி நல்லா வளைச்சி விடுங்க. அப்போ தான் வந்து நமக்கும் கை கிழிக்காது, பேர்ட்ஸுக்கும் வந்து எந்த வித பிரச்சனையும் வராது. நல்லா வளைச்சி விடணும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் இந்த ஃபுல்லாக வந்து பார்க்க முடியும். வீடியோ பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு புரியும் இந்த கேஜ் வந்து எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத வந்து பண்ண முடியும். ஏன்னா பாதியிலே ஸ்கிப் பண்ணிட்டீங்கன்னா அந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்தா தான் உங்களுக்கு தெரியும். அப்போ தான் இந்த வீடியோவில் என்ன சொல்ல வரேன்னு உங்களுக்கு தெரியும். ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா அடுத்தது வந்து நம்ம சைடில் வந்து வைக்கக்கூடிய மெஸ்ஸை வந்து நம்ம இப்போ கட் பண்ண போகிறோம். அதாவது 1.5 அடி ஹைட்டு, 1.5 அடி அகலம். அதை வந்து நம்ம இப்போ வந்து மெஸ்ஸை வந்து அதை கட் பண்ணி அதில் வந்து நம்ம ஃபிட் பண்ண போகிறோம். ப்ரீடிங் கேஜ் சைஸு வந்து பற்றி ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோ பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், பாருங்கள். இல்லைனா கார்ட்லேயும் வந்து லிங்க் கொடுத்துருக்கேன், அதுலேயும் பாருங்கள். அப்போ வந்து நம்ம ஒரு பேருக்கான கேஜ் சைஸும் ப்ளஸ் காலனி ப்ரீடிங் பண்ணுறவங்களுக்கும் அந்த சைஸ் என்ன சைஸ்ன்னு சொல்லி அந்த வீடியோஸ் நல்லா டீட்டெயிலாக போட்டிருக்கேன், அதை பாருங்கள். அதை கட் பண்ணி இப்போ ஃபிட் பண்ணியாச்சு. இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா தெரியும், சைடில் பார்த்தீங்கன்னா அதை ஃபிட் பண்ணது தெரியுதுங்களா. அடுத்து வந்து நான் இப்போ வந்து கேஜோடைய மெயினானது என்னது, டோர். அந்த டோரை வந்து படுறதை பற்றி இப்போ தான் பார்க்க போகிறோம். டோரு வந்து இப்போ அந்த சென்ட்ரு பொசிஷன், அதாவது 2 அடிங்கிறத வந்து ஒரு அடி வந்து ஃபஸ்ட்டு மார்க் பண்ணிக்கிறோம். மார்க் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் திரும்ப வந்து அதை 2 பார்ட்டாக பிரிக்க போகிறோம். அதில் அதாவது வந்து கேஜோட டோர் வந்து நமக்கு தேவையான சைஸுக்கு வச்சுக்கணும். ஒரு அடிக்கு ஒரு அடி வச்சுட்டோம்னா அந்த பானை வந்து உள்ளே போயிட்டு வர்றதுக்கு சௌகரியமாக இருக்கும். 2 டோர் வைக்க போகிறோம். ஒன்று வந்து பெரிய டோர், இன்னொன்று வந்து சின்ன டோர். பெரிய டோர் வந்து பானை உள்ளே போயிட்டு வர மாதிரி நம்ம எப்பாவது ஒரு டைம் தான் ஓப்பன் பண்ண போகிறோம். இன்னொன்று வந்து ஃபுட்டு, நம்ம டெய்லி யூஸ் பண்ணக்கூடிய ஃபுட்டு, வாட்டர் அது எல்லாமே சேஞ்சஸ் பண்ணுறதுக்காக சின்ன டோர் யூஸ் பண்ணுறோம். இப்போ அதை தான் மார்க் பண்ணுறோம். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இப்போது நம்ம ஒரு அடிக்கு ஒரு அடி வந்து இப்போது அதை கட் பண்ணி எடுக்க போகிறோம். மார்க் பண்ணி கட் பண்ணி எடுக்க போகிறோம். அப்போ தான் வந்து பானை வந்து ஃப்ரீயாக போயிட்டு வரதுக்காக தான் அந்த டோர் யூஸ் பண்ணுறோம். பெரிய டோர் வைக்கும் போது வந்து பானைக்கு மட்டும்தான் யூஸ் பண்ண போகிறோம். இது வந்து ஒரு அடிக்கு ஒரு அடி வந்து இப்படி மார்க் பண்ணிவிட்டு அது வந்து ஒன்று விட்டு ஒன்று வந்து நம்ம கட் பண்ணி எடுக்கணும். அது வந்து அந்த நான் சொன்ன மாதிரி லாஸ்ட் டைம் சொன்ன மாதிரியே வந்து
அந்த இது வந்து வெளியே நீட்டிகிட்டு இருக்க மாதிரி கட் பண்ணணும். அப்போ தான் வந்து நம்ம அதில் வந்து ஒயர்ஸ் வந்து வச்சு அதை வளைக்க போகிறோம். அதனால தான் சொல்கிறேன். இந்த மாதிரி ஒவ்வொன்றையும் வந்து கரெக்டாக மார்க் பண்ணி கட் பண்ணி எடுத்துட்டோம்னா எந்த வித ப்ராப்ளம் வராது. இல்லைன்னா அப்புறம் கடைசியில் எல்லாமே ப்ராப்ளம் ஆகி போயிடும். ஏன்னா அப்புறம் கேஜி வேஸ்ட்டாக போயிடும், புதுசாக பண்ணுற மாதிரி தான் இருக்கும். இந்த மாதிரி ஸ்கொயராக மார்க் பண்ணிவிட்டு ஒரு அடி வந்து சைஸ் மார்க் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஒன்று விட்டு ஒன்று, அதாவது நம்ம ஒன்று வந்து ஃபுல்லாக கட் பண்ணிவிட்டு ஒன்று வந்து லைட்டாக அதாவது பெண்ட் பண்ணுறதுக்கான மாதிரி ஒரு இதை வச்சு கட் பண்ணிட்டோம்னா பெண்ட் பண்ணும்போது ஈஸியாக இருக்கும். ஃபுல்லாகவே வச்சு நீங்கள் கட் பண்ணாலும் பிரச்சனை இல்லை, ஒவ்வொன்றும் பெண்ட் பண்ணிகிட்டு இருக்கணும், டைம் வேஸ்ட் ஆகும். அதுக்காக தான் வந்து ஒன்று விட்டு ஒன்று வந்து நம்ம கட் பண்ணுறோம். ஒன்றுக்கு ஒன்று சைஸை வந்து நான் கட் பண்ணி எடுத்துட்டோம். இந்த கட் பண்ண வேஸ்டேஜ் இது வந்து சின்ன டோருக்கு நம்ம வந்து இது யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த பச்சை ஒயரை பார்க்கலாம். இது வந்து எர்த்துக்கு யூஸ் பண்ணக்கூடிய ஒயரு. இதை வச்சு தான் நம்ம வந்து டோருக்கு வந்து யூஸ் பண்ண போகிறோம். இது வந்து வளைக்க முடியாது, ரொம்ப கிரிட்டிக்கல் இது தான். இந்த மாதிரி நமக்கு வேணுங்கிற சைஸை வந்து ஃபஸ்ட்டு கட் பண்ணி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் வந்து இது பெண்ட் எடுக்கணும். ஏன்னா வந்து ரவுண்ட் ஷேப்பில் இருக்கிறதுனால அதை அப்படியே யூஸ் பண்ண முடியாது. அதனால் இது நமக்கு வேணுங்கிற ஸ்ட்ரைட்னஸ் பண்ணிவிட்டு அதுக்காக வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த வீடியோவில் இப்போ பார்க்க போகிறோம். அந்த கார்னரில் கட் பண்ண இதில் வந்து இந்த பச்சை ஒயரை வச்சு லைட்டாக பெண்ட் பண்ணிவிட்டு இப்போ பார்த்தீங்களா இந்த மாதிரி வந்து அப்படியே அந்த இதை பெண்ட் பண்ணிடணும். பெண்ட் பண்ணதுனால என்ன ஆகுனா, பச்சை ஒயர் யூஸ் பண்ணுறது வந்து எதுனா இந்த மாதிரி அந்த கிராச்சஸ் கையில் வந்து கிராச்சஸ் ஆகும் பார்த்தீங்களா, உள்ளுக்குள்ளே கை கொண்டு போகும்போது என்னப்பா கையை கிழிக்கும். அதுக்காக வந்து அந்த கிழிக்காமல் இருக்கிறதுக்காக ஒயர் வச்சு இந்த மாதிரி வளைச்சி விட்டுட்டோம்னா அந்த கைக்குள்ள காயமாகாது. அதுக்காக தான். ஓகே கைஸ், இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஃபார்வேர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து உங்களுக்கு யூஸ் ஆகலைனாலும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஏதாவது லவ் பேர்ட்ஸ் எது வளர்த்திட்டு இருந்தாங்கன்னா அவங்களுக்கு யூஸ் ஆகும். இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன். இது கேட்டு செய்கிற வீடியோ வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் போடுறேன். ஏன்னா இது வீடியோ ரொம்ப லென்த்தாக இருக்கிறதுனால இந்த வீடியோவில் போட முடியல. நெக்ஸ்ட் வீடியோவில் போடுறேன். ஓகே கைஸ், இந்த கேஜ் வேணுங்கிறவங்க வந்து மேக் பண்ணி தரலான்னு இருக்கிறேன். வாட்ஸ்அப் நம்பரை கொடுக்குறேன், இதில் ஆட் பண்ணியிருக்கேன், அதையும் அப்படியே பார்த்துங்க. எதாவது வேணும்னா கால் பண்ணுங்கள். ஓகே, தேங்க்யூ கைஸ். இது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. கூடவே பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணிக்கிங்க. தேங்க்யூ ஃபார் வாட்சிங். இந்த மாதிரி தான் நம்ம அந்த கேஜோட கேட்டு பண்ணியிருக்கோம். நெக்ஸ்ட்டு இந்த கேட்டோட வீடியோ எப்படி பண்ணுறது பற்றி அடுத்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஓகே, தேங்க்யூ வாட்சிங்.